obturation பென் இது வந்து டிட்டாச்சபிள் பேட்டரி கொடுக்குறது வாங்குங்க. அப்போ தான் பேட்டரி நம்ம போனாலும் புதுசு வாங்கிக்கலாம். இதில் வந்து 2 பேட்டரி 3 பேட்டரின்னு கிடைக்கிது. அதாவது உங்கள் எக்கனாமி பொறுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் 4 மோடு இருக்குது. எக்ஸ்எஃப், எஃப்எஃப், மீடியம், இதை மாதிரி. ஆரஞ்சு லைட் இருக்கிறப்போ ஹீட் பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் ஜிபி டக்குன்னு கட் ஆகும், ஹீட் ரெடி ஆகும். அப்புறம் இதோட ட்ராபேக்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஜிபி ஒரு பீப் சவுண்டு ரொம்ப டாமினண்ட்டாக பண்ணுறப்போ இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஒரு ஜிபி கட் பண்ணால் மினிமம் 7 to 10 செகண்ட்ஸ் ஆகும். எப்போ தான் பிகாஸ் அதோட ஹீட்டிங் கெப்பாசிட்டி 180 டிகிரி தான். இதே நீங்கள் பெரிய பிராண்ட்லாம் வாங்கினீங்கன்னா 300 டிகிரி வரை ஜிபி ஹீட் ஆகும். டக்குன்னு சிங்கிள் ஸ்ட்ரோக்கில் ஷேர் பண்ணலாம். இப்போ இந்த ஜிபி நான் கட் பண்ணுறேன்.